எங்கடா இவன் போயிட்டுருக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். டைட்டிலே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பவானிசாகர் தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பவானிசாகர் அப்படிங்கிறது எங்களுடைய தாய் வீடு மாதிரி தான். ஏன்னா அங்கே எனக்கு இருந்த நண்பர்கள் கூட்டம் அதிகம். என் சொந்த ஊரில் கூட அந்த நண்பர்கள் கூட்டம் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. நான் அந்த ஊரில் ஒரு காலத்தில் பஸ்ஸில் போய் இறங்கும்போது கூட யாராவது ஒருத்தராவது என்னை தெரிஞ்சவங்க அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாங்க. ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸே என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க, எங்கே இருக்கிறாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. காலம் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாத்தையுமே டக்குன்னு புரட்டி போட்டுருச்சு. அதனால தான் பவானிசாகர் எப்போ நாங்கள் போனாலும் அது மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அது என்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிற மாதிரியே இருக்கும். அங்கே போய் அந்த டீ கடையில் ஒரு டீயை குடித்தாலும் அது உறவினர் வீட்டில் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, பவானிசாகருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தியா விடுதலை பெற்ற பின்பு கட்டப்பட்ட டேமில் மிகப்பெரிய டேம் இந்த டேம் தான். கிட்டத்தட்ட அப்போவே பல கோடி ஒதுக்கி மண்ணாலேயே கட்டப்பட்ட ஒரு டேம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுதான் இதோடைய சிறப்பு. அப்புறமா பார்த்தோம் அப்படின்னம்னா, அந்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதும் ரொம்ப ஜாஸ்தியாக இவங்க பண்ணி எல்லா ஏரியாவுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, இது பார்த்தோம்னா அப்பர் பவானி, லோவர் பவானி, கிட்டத்தட்ட ஊட்டி, அங்கேருந்து பைக்காரா, மோயாறு, இது எல்லாத்தையுமே இந்த இது வருது. மேட்டுப்பாளையத்துலேருந்து வர தண்ணி எல்லாமே தேக்கி வச்சு இது கிட்டத்தட்ட கடலில் கலக்கிற வரைக்கும் இது போகும். ஸோ ஒரு பக்கம் பவானிசாகர்லேருந்து வர தண்ணியும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த ஒகேனக்கல்லேருந்து வர தண்ணியும் பவானியில் சங்கமேஸ்வரர் கோயில் இருக்கும், அங்கேயும் ஜாயின் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, கொடுமுடி மகுடேஸ்வரன் கோயிலில் 90 டிகிரி யூட்டர்ன் அடித்து அது காவேரியாக அதுக்கப்புறம் தான் மாறுது. அப்படி ஒரு சிறப்பு இந்த பவானிசாகருக்கு இருக்குது. பவானிசாகர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா என்றைக்குமே நினைவில் நின்றுக்கிற ஒன்று, நீங்காக இடம்பெற்ற ஒன்று. அந்த நண்பர்கள், அந்த இனிமையான காலங்கள் எனக்கு திரும்பி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்களும் அந்த பவானிசாகர் ரோட்டை பாருங்கள். இங்கே இதில் டேம் காட்ட போகிறதில்ல, போகிறோம் ஒரு போண்டா கடையில் வண்டியை நிறுத்திட்டு போண்டா சாப்பிட்டு டீ சாப்பிட போகிறோம். இதுதான். ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, ரொம்ப பிடிச்ச ஊர். I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with. Now they looking nervously, and I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see. I will outwork you, turn you to an enemy. Hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet next to me. I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way. Shut your mouth, you can save it. I'm the same dude that got his come up from the basement. 100 songs, 100 weeks, didn't change it. Experiments, development, intelligence, and patience. I'll do it all again, cause I never feel complacent. Let's keep the good vibes, positivity's contagious. I'm never looking back, cause I made a life that's passionate. A college graduate suppressing all his talents, yeah. He found a way to go and change, become an advocate. For taking control of your life, go out and battle. And you think you have a dream, then act on it. Get after it, get out your head and fucking capture it. You got one life to master it. Don't give up on your future, we all start losers. We're all late bloomers, gotta struggle through the sewer. I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.